நரகாசுரன் and now Navarasa avara pathi sila vaarthigal Arvind Swamy sir vandu is very comfortable to work with ena he comes from the school of Mani sir avaroda cinema knowledge vandu epper pattadhu na ellathukkume theriyum but idu Naragasuran pandrappa at no point vandu he made me feel you know seri or senior actor avargitta nam eppadi idala vandu solnom apdigra and or zone kulliye vandu ena kondu pola he made me feel very comfortable as a director because first vandu or scene explain pandrappa he asked me Karthik first you tell me what you have in your mind appdi solla that is how we take things forward and in the script porthu varaikum navarasala the script project agni porthu varaikum I got this idea while doing Naragasuran itself in fact adukku munnadiye vanda oru idea idu so during shooting spot la vanda naanga nariya pesuvom sir vandu avargitta irukkira sila ideas vanda engitta share panuvaru and I used to bounce off you know all the ideas that I have so andha mari solrappo I told him sir indha mari oru sci-fi script kana oru not vanda irukku sir kekkringala appdi solli so while shooting Naragasuran itself I shared this with him and he found it very interesting so last year when Mani sir came up with this Navarasa thing over 9 directors 9 episodes அப்படிங்கற விஷயம் வரப்போ first script ya mind la vandhathu vandu idhaan ena back then I didn't know to what extent vandhu idha nama theater kala kondu polam அப்படிங்கற அந்த ஒரு hesitation vandhu irundhuchu so that's why it was completely on hold so an OTT அப்படிங்கற அந்த ஒரு platform so this is why I said it is very liberating for a filmmaker okay இப்போ வந்து அரவிந்த் சுவாமி சார்மே வந்து initially when you had project Agni in your mind okay or when Mani sir came to you for Navarasa appaye vandu Arvind Swamy sir was there in your mind or it's just that it happened illa in the script vandu before 3 years when I conceive anappave idu seri pa nam eppa padama idu vandu panna porongra idu vandu theriyala enakku but adu eppa pannalume kandipa Arvind Swamy sir should be a part of the film nam appdi enakku oru stronga oru aasa irundhuchu so that is why Mani sir after he told me this immediately I contacted Mani you know Arvind Swamy sir saying sir nam 3 years munadi onna pesirundho nyabagam iruka nam vandu let's do it now appdi solli appdi So Navarasa is a culmination of great minds of the industry. Okay, and the one edathila Karthik Narayan irukkadhukku enna kaaranam? Appadi neenga nenikireenga? Illa, I think I'm forever grateful to Mani sir for that for in the first place. And I didn't know a project like this it was happening. Last year lockdown ku vandu I went to Coimbatore to stay with my parents for 10 days. So appo I got a message from Arvind Swamy sir saying Mani sir has asked for your number. அவர் வந்து உங்ககிட்ட ஏதோ விஷயம் வந்து பேசணும்னு சொல்றாரு அப்படின்னாரு இமிடியட்டா ஐ கால்ட் அண்ட் ஐ ஆஸ்க்ட் பிகாஸ் ஐ காட் லைக் வெரி எக்ஸைட்டட் ஐ எம் எ பிக் ஃபேன் ஆஃப் மணி சார் நான் அரவிந்த் சார் கிட்ட கேட்டேன் சார் எது விஷயமா சார் அவர்கிட்ட எங்க பேசணும்னு சொல்றாரு அப்படின்னா இவர் லைக் இல்ல அதை அவர் சொன்னா வந்து பெட்டரா இருக்கும் நினைக்கிறேன் ஐ டோன்ட் வாண்ட் ஸ்பாயில் த ஃபன் அப்படின்னாரு நான் நைட் ஃபுல்லா வந்து யோசிச்சே இருந்தேன் சரி என்ன ரீசனா இருக்கும் என்ன ரீசனா இருக்கும்னு சோ த நெக்ஸ்ட் டே காட் அ மெசேஜ் ஃப்ரம் மணி சார் ரிகார்டிங் நவரசா So back then I think or 2 or 3 filmmakers vandu confirm panirundanga for example Karthik Subbaraj sir and Vijay Nambiar sir angala vandu they were on board abingira mari sonnaru enak adha kekkrappo enak romba sandoshama irundhuchu like adu vandu edanal appadina honestly vandu Mani sir da kekkano but I'm very grateful for this opportunity illa how you know please describe that moment ena vandu the man you looked up to from all your childhood திடீர்னு உங்களை phone பண்ணி வந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கும்போது I don't know it's a flying moment எனக்கு but yes நீங்க சொல்லுங்க இல்ல எல்லாத்துக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு சம நியூஸ் கேக்குறப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு அதை ப்ராசஸ் பண்றதுக்கே டைம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களே எனக்கு வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஐ திங்க் இட் டுக் சம் டைம் ஃபார் த ஃபேக்ட் டு ஃபைனலி சிங்க் இன் ஓகே நம்ம வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்க்கு ஒரு படம் பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அஃப்கோர்ஸ் இட் வாஸ் வெரி வெரி எக்ஸைட்டட் சூப்பர் சோ யூ ஹவ் நெவர் வர்க்ட் ஆஸ் அன் அசிஸ்டன்ட் ஆர் அசோசியேட் டைரக்டர் இன் தி இண்டஸ்ட்ரி வித் எனிபடி given a chance in the navarasa team vandu neenga paathirupeenga mathavangaloda padam paathirupeenga given a chance in the navarasa team la the other directors la yaraachu kuda associate pannanuna adu yaroda irukum actually naan matha padangal innum paakala navarasa la but I know endha edha vandu base panni over filmmaker work pannirukanga and what their film support abingira or rough idea irukku but I have not seen the film but I have already told this before naan before coming to cinema itself naan Karthik Subbaraj sir ku ideas ernu romba try pannirken ஃபேக்ட் ஜிகரதண்டில் வந்து டீமா கோயம்புத்தூருக்கு எல்லாம் வந்து வந்தப்போ நான் காலேஜ் கட்டடிச்சுட்டு எல்லாம் வந்து போனேன் சரி எப்படியாச்சும் அவர் வந்து மீட் பண்ணி பேசிடணும் அப்படின்னு அவருக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியல பட் அவர் நான் கேஜி சினிமால மீட் பண்ணி பேசியிருக்கேன் கார்த்திக் சுப்பராஜ் சார் வென் ஜிகரதண்டா கேம் அவுட் அண்ட் தட் ஃபில்ம் இஸ் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன்ஸ் வை அதுல அந்த பொட்டிக்கட பழனி சீன் ஒன்று வரும் இல்லையா அதுல வந்து ஒரு டைலாக் வந்து சொல்லுவார் டு த கார்த்திக் கேரக்டர் சினிமால வாய்ப்புங்கிறது எப்பவாச்சும் ஒரு வாட்டி தான் வரணும் அதை நீ பயன்படுத்தினா திருப்பி திருப்பி வரும் உதாசனப்படுத்தினா வரவே வராது அப்படின்ட்டு ஸோ தட் டைலாக் ஐ திங்க் இட் ரியலி ஸ்டேட் வித் மீ So that is why when I decided, okay, நம்ம வந்து சென்னைக்கு வரணும் அப்படி சொல்லி முடிவு பண்றப்போ I took the very first opportunity that I got. Wow, so nice. That film and Karthik Subbaraj sir had, you know, that kind of an impact on me.
சோ ரைட்டரா கார்த்திக் நாராயணன் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காரு? ரைட்டரானா ஐ திங்க் நிறைய புது லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வந்து நம்மள சுத்தி நடந்துட்டு இருக்கு. சோ ஐ திங்க் அ ரைட்டர் ஹி பிகம்ஸ் பெட்டர் வித் தி எக்ஸ்பீரியன்சஸ் தட் ஹி ஹேஸ். சோ தட் இஸ் ஹவ் ஐ சீ. பிகாஸ் பிஃபோர் 5 இயர்ஸ் ஐ ஹேட் அ வெரி லிமிட்டட் யூனோ செட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸஸ். ஏன்னா அந்த 20 வயசுல நான் என்ன பார்த்துருக்கணும், நான் யார் யாரை மீட் பண்ணிருக்கேன், நான் கேட்ட சம்பவங்கள் அதை வச்சுதான் என்னால வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பண்ண முடிஞ்சது. பட் ரைட் நவ் ஐ திங்க் தட் எக்ஸ்போஜர் ஆஃப் மீ அஸ் அ ரைட்டர் இட் ஹஸ் இம்ப்ரூவ்டுன்னு நம்புறேன். ஹோப்ஃபுல்லி துருவங்கல் 16 வந்து was a huge hit. Okay, and then comes Mafia. Mafia had an average run. Okay. இப்ப துருவங்கல் 16ஓட ஹிட்டுக்கும் என்ன காரணம், மாஃபியாவோட ஆவரேஜ் ரன்க்கு என்ன காரணம்? இல்ல ஐ திங்க் அந்த இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் வந்து எனக்கு, நான் தேடிட்டே தான் இருக்கேன், எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். பிகாஸ் நாங்க D16 ரிலீஸ் முன்னாடி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எனக்கு மைண்ட்ல இருந்த ஒரே ஒரு மேட்டர், இது 1 வீக் ஒன்னா வந்து போதும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு எல்லாமே வந்து அந்த செகண்ட் வீக்ல தான் ஆடியன்ஸ் வருவாங்க டு தி தியேட்டர்ஸ். அந்த வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஆஸ் அ டீமா எங்க மைண்ட்ல கலெக்டிவ் மைண்ட்ல இருந்தது என்னன்னா, சரி ஒரு 1 வீக் இது நல்ல ஒரு சாலிட் ரன் இருந்துச்சுன்னா செகண்ட் வீக்ல வந்து திஸ் வில் ரியலி பிக்அப் வெல் அப்படிங்கிற ஸ்டேட் ஆஃப் மைண்ட் தான் இருந்துச்சு. And hopefully, you know, thanks to God, you know, D16 happened. And after that, Mafia, I think, D16 oda expectation adukku oru kaaranama na paakkuren. Maybe if it was done by some other filmmaker, maybe the audiences would have accepted it better abdingra or feel irukku. But I don't have any regrets about making that film. Ena the film mulama I got to know Arun Vijay brother is like a brother to me. And hopefully, avaru kuda innum nariya padangal pananum abdingra aasiyam vandu irukku. சோ அது ஓடுனதுக்கு, சி எல்லாமே வந்து புதுசா ஒரு விஷயம் நம்ம பாக்குறப்ப அதை ப்ராசஸ் பண்றதுக்கு நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னு சொன்னா இல்லையா. அந்த மாதிரி தான் D16, ஏன்னா தட் வாஸ் அ ஹியூஜ் சக்சஸ். அண்ட் இனிஷியலி ஐ வாஸ் ஃபீலிங் ஓகே, நம்ம எதிர்பார்த்தத விட இப்படி வந்து ஒண்ணு போயிட்டு இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருந்துச்சு. பட் வென் இட் கேம் டு மாஃபியா, வி ஆர் வெரி கான்ஃபிடென்ட் தட் ஓகே ஃபைன், திஸ் ஃபில்ம் வில் டூ வெல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் தான் இருந்துச்சு. சோ இட் வாஸ் தி ஆப்போசிட். ஃபர்ஸ்ட் பண்றப்போ இது கொஞ்சம் போனா போதும் அப்படிங்கிற இது இருந்துச்சு. தேர்ட் வந்து பண்றப்போ ஓகே ஃபைன், ஆடியன்ஸஸ் வந்து இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. பட் யா, ஐ மீன் நோ ரிக்ரெட்ஸ் அபவுட் தட் ஃபிலிம், எவ்ரிதிங் இஸ் எ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தானே. மாஃபியா சாப்டர் 1 வாஸ் கட் ஃபார் இன்டர்நேஷனல் ஆடியன்ஸ். ஓகே, ஐ பர்சனலி ஃபீல் ஆஸ் எ ஃபில்ம் மேக்கரா இல்ல மாஃபியா சாப்டர் 1 வந்து நீங்க டிஃபைன் பண்ணுனா என்ன, எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? ஐ மீன் see a filmmaker defending his own film, ஐ பர்சனலி லைக் தி ஃபில்ம். யா, அதனால கேக்குறேன், ஐ வாண்ட் யூ டு டிஃபெண்ட் இட். தேங்க் யூ. பட் I personally believe இப்போ filmmaker defending his film வந்து இட் இஸ் நாட் ரைட் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா சி எண்ட் ஆஃப் த டே படம் பண்றது வந்து ஃபார் தி ஆடியன்ஸ். ஸோ நம்ம ஒரு ப்ராடக்ட்டை முடிச்சு அதை ஆடியன்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டோம். ஸோ அவங்க ஒன்லி தி ஹேவ் டு யூனோ டெல். ஸோ இஃப் ஐ மேக் அ ஃபிலிம் தட் ஒன்லி விச் ஒன்லி ஐ எம் கோயிங் டு வாட்ச் அப்படின்னா மேபி ஐ கேன் டிஃபெண்ட் இட். ஸோ அது மோர் தேன் பீங் யூனோ டிஃபென்சிவ் மோட் வந்து ஐ திங்க் இருக்கிற எல்லா ஒப்பீனியனையும் கேட்டு ஹவு யூ கேன் பெட்டர் யுவர் செல்ஃப் அப்படிங்கறதான் ஐ பர்சனலி பிலீவ். சூப்பர். ஓகே, மாஃபியா சாப்டர் 2 வருமா? இல்ல, அந்த கேரக்டர் ஆஃப் டெக்ஸ்டரை வச்சு ஒரு ஸ்பின் ஆஃப் மாதிரி பண்ணணும்னு எனக்கு கண்டிப்பா மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்கு. பிகாஸ் அதுக்கான ஸ்கோப் வந்து இட் வாஸ் ஹியூஜ். என்னன்னா இப்போ மாஃபியா 1 பண்றப்பவே வந்து வி தாட் ஆஃப் யூனோ கம்பைனிங் போத் தி சாப்டர்ஸ் அண்ட் மேக்கிங் இட் இன்டு ஒன் ஃபிலிம் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சு. பட் பிகாஸ் ஆஃப் சர்டன் லாஜிஸ்டிக்ஸ் வி குடன்ட் டு தட். பட் அந்த கேரக்டர் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், வி கேன் டேக் இட் ஃபார்வர்டுங்கிற ஐடியா கண்டிப்பா. அகைன், படத்தோட விஜுவல் அண்ட் விஜுவல் மேஜிக் கிரியேட் பண்ண சினிமாட்டோகிராஃபர் பத்தி. இந்த நரகாசுரன் அவரசை பொறுத்த வரைக்கும் வந்து இட் இஸ் த சேம் டீம். டெக்னிக்கல் வைஸாகவும் சரி, ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இட் இஸ் த சேம் டீம். சுஜித் சாரங். ஸோ சுஜித் சாரங் வந்து ஒர்க் வித் மீ இன் D16 அண்ட் நரகாசுரன். அவரும் வந்து இஸ் லைக் வெரி குவிக் அண்ட் சென்ஸ் ஆஃப் விஷுவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு மாதிரி ஹாலிவுட் லுக் வந்து கொடுத்துருவார் படத்துக்கு. நாட் டூ ஹார்ஷ் லைட்டிங் ஆன் தி கேரக்டர்ஸ் அப்படி மாதிரி இல்லாமல் ஹி லைக்ஸ் டு ப்ளே வித் தி ஷேடோஸ். அந்த ஹாலிவுட் லுக் அப்படி நீங்க சொல்லும்போது தான் வந்து எனக்கு இது ஞாபகம் வருது. ஓகே, as in mafia had a Indian version but it had a Hollywood touch. Yeah. Will that continue in Navarasa too? இது பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் செட்டிங் த லுக் ஃபார் த ஃபிலிம் ஐ டோன்ட் கான்சியஸ்லி ட்ரை டு கிவ் தட் லுக். இப்போ வந்து சரி, நம்ம எந்த ஒரு படம் பண்ணாலும் அதுல வந்து நம்ம சிக்னேச்சர் இருக்கணும், நம்ம ஒரிஜினாலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் வந்து பார்ப்போம். ஸோ ஆஸ் அ ஃபில் மேக்கர் ஐ ட்ரை மை லெவல் பெஸ்ட் டு ஸ்டே அவே ஃப்ரம் ஆல் தோஸ் ரெஃபரன்சஸ். இப்போ ஒரு படத்தை வந்து இன்னொரு படத்து கூட எல்லாம் கம்பேர் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த ரெஃபரன்சஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பேன். பட் நவரசா பொறுத்த வரைக்கும் த லுக் வந்து திஸ் ஃபிலிம் இட் ஆக்சுவலி டிமாண்டட் தட் லுக். ஏன்னா இட்ஸ் வெரி கான்வர்சேஷன் ஓரியன்ட் ஃபிலிம். ஸோ ஒரு கான்வர்சேஷன் ஓரியன்ட் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் 2 பீப்புள் டாக்கிங் அப்படிங்கிறதுனால வி ஜஸ்ட் வாண்ட் டு பிளே வித் த ஷேடோஸ் அலாட். இந்த படம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்டர்னல் சோர்ஸ் மாதிரி எதுவுமே கொடுக்கல எங்க டிஓபி. கம்ப்ளீட்டா எல்லாமே ஒரு சோர்ஸ் லைட்டிங் மாதிரி வந்து கொடுத்து, ஸோ வாட் எவர் அந்த ஒரு வீட்டுக்குள்ள என்ன ஒரு ஆம்பியன்ஸ் லைட் என்ன இருக்குமோ அதை அப்படியே வச்சு ஷூட் பண்ணும். ஸோ தட் வாஸ் வெரி கான்சியஸ் டிசிஷன். ஸோ இப்போ அக்னி வந்து சைஃபையா? யா, இட் இஸ் ப்ராஜெக்ட் அக்னி. யா, இட் இஸ் சைஃபை. யா. So D16 வந்து ஒரு யூனோ மிஸ்ட்ரி மர்டர், அதுக்கப்புறம் வந்து யூ ஹாவ் மாஃபியா விச் இஸ் அ கிரைம் ஆக்ஷன் அண்ட் நரகாசுரன் சூப்பர் நேச்சுரல் லவ். இப்போ அக்னி ப்ராஜெக்ட் அக்னி வந்து சைஃபை. இப்படி எந்த ஒரு, அதாவது வந்து சில டைரக்டர்ஸ் மாதிரி ஒரே ஜானர் ஸ்பெசிஃபிக்கா படங்கள் பண்ணாம ஒவ்வொரு படத்துக்கும் டிஃப்ரெண்டா சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது வந்து இஸ் இட் அ ரெஸ்பான்சிபிலிட்டி தட் யூ ஹவ் டேக்கன் ஆன் யுவர் செல்ஃப் ஆர் இல்ல திஸ் இஸ் யூ?
இல்ல ஐவ் நெவர் சீன் இட் தட் வே. அதாவது அஸ் அ ஃபில்ம் மேக்கரா எனக்கு எல்லா ஜானர்ஸும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து கண்டிப்பா இருக்கு. பட் வென் இட் கம்ஸ் டு ஸ்கிரிப்டிங் ஐ திங்க் டேக்கிங் அ ஃபில்ம் ஃபார்வர்ட் ஐ ஸ்டிக் ஆன் டு யூ நோ வாட் கம்ஸ் டு மை மைண்ட் அட் தட் பர்டிகுலர் மூமெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நரகாசுரனோட ஸ்கிரிப்ட் வந்து நான் D16 ஷூட்டுக்கு முன்னாடியே நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் ஒரு ஸ்கிரிப்ட். ஸோ ஐ வாஸ் நாட் வெரி பர்டிகுலர் அபவுட் யூ நோ சரி இது முடிச்ச உடனே நம்ம இமீடியட்டா நெக்ஸ்ட் வந்து வேற ஒரு ஜானர்ல வந்து பண்ணணும், மேபி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரோம் காமோ இல்ல அந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து பேக் தென் எனக்கு வரல. ஒரு கதையை நம்ம கதையா வந்து அப்ரோச் பண்ணுவோம், அந்த ஜானர் எதுங்கறத வந்து தி ஃபிலிம் வில் டிசைட் ஃபார் இட்செல்ஃப். ஐ திங்க் தி கரெக்டர்ஸ் வில் டிசைட் ஃபார் இட்செல்ஃப். இப்ப படத்தோட மியூசிக், அதாவது நவரசாவோட மியூசிக் அண்ட் மியூசிக் டைரக்டர் பத்தி சொல்லுங்க. நவரசாக்கு வந்து ரான் அவர்தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஹஸ் டன் எ ஃபினாமினல் ஜாப் இன் தி ஃபிலிம். சோ ஹி ஒன்லி டிட் தி ஆர்ஆர் ஃபார் நரகசுரன் அஸ் வெல். அண்ட் ரான் பொறுத்த வரைக்கும் ஹஸ் ஒன் அமேசிங் சென்ஸ் ஆஃப் ஒரு ஆர்கெஸ்ட்ரல் மியூசிக் ஆகட்டும், ஹஸ் ஒன் அது ஒரு ஏர்த்தி மியூசிக் வந்து இஸ் லைக் நாலேஜ் அவருக்கு பயங்கரமா இருக்கும். ஸோ தட் இஸ் வை நான் இந்த ஸ்கிரிப்ட் எடுத்து முடிச்ச உடனே இமீடியட்டா நான் வந்து கான்டாக்டட் ரான் ஆ சேங், ஆனா இந்த மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட் வந்திருக்கேன் லைக் டு யூ நோ நரேட்டட் டு யூ அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சதான். So, yeah, why I asked that, ஒரு சின்ன வந்து இப்ப நம்ம படம் பண்ணும் போது வந்து சின்ன சின்ன லாஜிக்ஸ் வந்து வி மைட் யூனோ ஓகே இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, ஆனா வந்து இப்ப நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து அதை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் இருக்குமா? இல்ல கண்டிப்பா இருக்கும், பிகாஸ் அதோட ரீவாச்சபிலிட்டிங்கிறது வந்து நிறைய இருக்கு சான்ஸ். பிகாஸ் இப்போ ஒரு படம் வந்து தியேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை நம்ம ஒன்ஸ் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் மினிட் ஸ்டார்ட் ஸ்ட்ரீமிங் அப்பதான் வந்து ஆடியன்ஸ் அதெல்லாத்தையும் நோட் பண்ண வந்து ஆரம்பிப்பாங்க. சோ ஃபில் மேக்கர் வந்து கேன் கெட் அவே வித் லாட் ஆஃப் திங்ஸ் இன் தி ஃபர்ஸ்ட் வியூவிங். பட் இது நெட்ஃபிளிக்ஸ்ல வரப்போகுது அப்படிங்கறதுனால அவங்க ஒரு எபிசோட பார்த்து முடிச்சுட்டு இமீடியட்டா அதை ரீவாச் பண்றதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த செகண்ட் ரன் வந்து நோட்டீஸ் சர்டன் திங்ஸ் விச் தே டிட் நோட்டீஸ் இன் தி ஃபர்ஸ்ட் வாட்சிங். ஸோ அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பா வி ஹேவ் டு கெட் இட் ரைட். கமிங் டு நவரசா, உங்க படம் பேரு அக்னி, அண்ட் மெயின் எமோஷன் இஸ் ஆச்சரியம். அக்னிக்கும் ஆச்சரியமுக்கும் எந்த இடத்துல லிங்க், இது எப்படி? இல்ல ஐ மீன் தி ஃபுல் டைட்டில் இஸ் ப்ராஜெக்ட் அக்னி ஆஃப் மை செக்மெண்ட் இன் நவரசா. அது படம் பாத்தீங்கன்னா வந்து தெரியும் எதனால அந்த டைட்டில் அப்படின்னு. அண்ட் இந்த ஆச்சரியம் அப்படிங்கிற ரசம் ஐ திங்க் இட் ஹஸ் காட் டு டூ வித் த தீம்ஸ் இன் த ஃபிலிம். இதுல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிற தீம்ஸ் ஆகட்டும், அண்ட் தென் த கான்செப்ட் ஆஃப் டைம் வந்து தட் இஸ் ஆல்வேஸ் ஃபேசினேட்டட் மீ. அதாவது அந்த ஒரு பாஸ்ட் ப்ரெசென்ட் அண்ட் ஃபியூச்சருங்கிறது வந்து ஹவு மச் ஆஃப் அ மிஸ்ட்ரி இட் இஸ் ஸ்டில் டு மேன்கைண்ட் அப்படிங்கிற அந்த ஒரு க்வெஸ்சன் வந்து தட் வாஸ் ஆல்வேஸ் தேர் இன் மை மைண்ட். ஸோ க்ரோயிங் அப் எனக்குள்ள இருக்கிற கேள்விகள் எல்லாத்தையும் எடுத்து பண்ண ஒரு ஸ்கிரீன் பிளே தான் இந்த படம். அப்படிதான் நான் இதை பாக்குறேன். Congratulations, Karthik. Sorry, all the best, Karthik. Thank you. Navarasa, you know, it should make some good name and good fame for you. We wish you all the very best for Navarasa. Thank you. Tara, behind the short film contest ee varsham undo? Behind the short film contest indha varsham? Kedaiyadhu. But adukku badhila behind its gold movie challenge abindra oru vishayam pudusa pandranga. மூவி சேலஞ்சா? அப்படினா எடுக்கிற ஒரு ஒரு படமும் 65 நிமிஷத்துக்கு மேல கண்டிப்பா இருக்கணுமா? 65 நிமிஷத்துக்கு மேலயா? ஆமாடா, இது ஷார்ட் ஃபிலிம் இல்ல. சரி அப்படி எடுத்துடா. எக்ஸைட்டிங்கான கேஷ் பிரைசஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரைஸ் 10 லட்சம், செகண்ட் பிரைஸ் 5 லட்சம், தேர்ட் பிரைஸ் 3 லட்சம். வாவ்! இது மட்டும் இல்ல, இத தவிர ஸ்பெஷல் மென்ஷன் அப்படினு சொல்லி 10 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 2 லட்சம் கேஷ் கொடுக்கறாங்க. அப்போ டோட்டலி 13 அவார்டா? எஸ், 13 பேருக்கு எக்ஸைட்டிங்கான கேஷ் பிரைசஸ் இருக்கு. கிளம்பறியா? எடுக்குறோம். அவன் எடுக்கிறது இருக்கட்டும். உங்களுக்கு இத பத்தி மேலும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. மாற்றும் கல்லூரி.